13 mm impact drill, Hi-tenci company. பாருங்க cordless. இதெல்லாம் கிட் வருமா, 2 பேட்டரியா, சார்ஜரு, இதெல்லாம் கிட் செட் வருமா. அப்புறம் இது மிஷினு 13 mm. இது மெட்டல் செக் 13 mm போட்டுக்கலாம். பாருங்கள் குவாலிட்டி பாருங்கள். 13 mm drill, cordless, 21 battery, heavy quality item, Hi-tenci company. இதெல்லாம் மெட்டல் இருக்கா பாருங்கள். brushless metal check, 13 mm capacity.